Hello viewers, welcome to Harris Gaming IT channel. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணிட்டு போங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரியான வீடியோ பண்ணீங்க கேட்டீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தடங்கள் சொல்லிட்டே போனா வருஷ கணக்காச்சு. இது நான் ரொம்ப நேரம் வீடியோ போயிடும். ஸோ நம்ம ஸ்டேட் எல்பாஸ் ரிவ்யூக்குள்ள போயிடலாம். போஸ்ட் அடிச்சு ஒட்டி வச்சிருக்காங்க. தேவையான அளவு ரொம்ப டென்ஷன் ஆயிடுவீங்க. ஸோ அப்படியே அமைதியா போயிடலாம். ரிவ்யூக்குள்ள ஃபர்ஸ்ட் 0 பேட்ச் ஃபுல் பாஸ்ல 0 பேட்சுக்கு கோல்டு எவ்வளோப்பா 50. எலைட் பாஸ்ல இன்னொரு கேர்ள் ட்ரெஸ் கொடுக்குறாங்க போல. கேர்ள் கேரக்டர் யூஸ் பண்ணாதானே முதல்ல நம்ம இந்த எலைட் பாஸ் போடவே இல்லை, டைமண்டாரும் இல்லை. அப்புறம் 5 பேட்சுக்கு அவத்தார் கொடுக்குறாங்க ஃப்ரீ பார்சல். அது எலைட் பார்சல் சம்மன் ஏட்ராப்பு. 10 பேட்சுக்கு வெட்டேரியன் சேலஞ்ச். அதே எலைட் பார்சல் பேட் என்னமோ கொடுக்குறாங்க. அல்ட்ராசோனிக் ஸ்விங்கு அப்படின்னு இன்னும் பேர் வச்சிருக்காங்க கீழே. வேற எதுவும் கிடையாது. அப்புறம் என்னப்பா 5 பேட்சுக்கு மான்ஸ்டர் ட்ரக் ஸ்கின். இந்த மான்ஸ்டர் ட்ரக் ஸ்கின் இப்படி சுத்த எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஐயா சரி நித்தியா பேரும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். 20 பேட்சுக்கு ஃப்ரீ பார்சல் பெட் ஃபுட். அதே 20 பேட்சுக்கு எலைட் பார்சல் வெப்பன் ராயல் வவுச்சர் பர்மனண்டா கொடுக்குறாங்க. அப்பாடா டைமிங் கொடுக்கல. நீ நல்லா இருப்ப, நீ வாழ்க, நீ குலம் வாழ்க, நீ கோத்திரம் வாழ்க, நீ மூடிட்டு வருவேன் ரிவ்யூ பண்றா அப்படின்றீங்களா? பண்ணிருவோம். 25 பேட்சுக்கு காலங்காத்தால வீடியோ பர்சன் எப்படி வளர்றேன். 25 பேட்சுக்கு ரீசப்ளை மேப்பு பிளே கார்டு கொடுக்குறாங்க எலைட் பாஸ்ல. ஏன்டா ஐயா புட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொட்டாய் வந்துருச்சு. இப்போ வேற ஒன்றும் கிடையாது. நானும் எவ்வளவு நேரம் அடக்கிட்டே உட்காருது, அதே கொட்டாய் வந்துருச்சு. அப்புறம் ஃப்ரீ பார்சல் 30 பேட்சுக்கு கோல்டு பிளே கார்டு. ஐயோ கோல்டு ராயல் வச்சர் இது பர்மனண்டா கொடுக்குறாங்க. நம்ம கிட்டதான் கோல்டு ராயல் வச்சர் 600க்கு மேல இருக்குது, சுத்ததே இல்லை. அப்புறம் எலைட் பாஸ்ல பேனர் ஸ்டேஜ் மாஸ்டர் என்ன எத்தனை பேட்ச்னா 30 பேட்ச் தான். 35 பேட்ச்ல கோல்டு 500 தர்றாங்க. 40 பேஜில் ஃப்ரீ பாஸில் அரே ஹலோ பையா என்ன இந்த ட்ரெஸ் போட்டு ரெஸ்பெக்ட் போட்டுவா. ஓ இதை போட்டுச்சுமா அரே குள்ளாவை தூக்கி போடுறா. நல்லா குள்ளா தூக்கி போடு, உன்னை ஒரு குள்ளா பார்க்கலாம். சரி நம்ம என்னைக்குமே 6 பேக் போட்டு இந்த ட்ரெஸ்ல எனக்கு போட்டுறது. அப்புறம் 40 பேட்சுக்கு அதே அவத்தார் கொடுக்குறாங்க. 45 பேட்சுக்கு என்னன்னா என்னடாது ஓஹோ என்னடா வென்று அப்படின்றீங்களா? பவுண்டரி டவுன் பிளே காணா, அதுக்கு இந்த வளர்றேன், வேற ஒன்றும் கிடையாது. 50 பேஜுக்கு ஃப்ரீ பாஸில் என்னப்பா அது டைமண்ட் ராயல் வவுச்சர் நமக்கு தேவை. ஏன்னா 50 பேஜ் எடுத்து இப்போ டைமண்ட் ராயல் வவுச்சர் ஒரு ட்ரெஸ் விட்டுருக்காங்களா, வாங்கலாம். வாங்கி போட மாட்டேன், அது வேற விஷயம். வாங்கி வச்சு சமையல தான் இருக்கே. இது என்னப்பா கோல்டு ட்ரெஸ் 50 பேஜுக்கு என்ன எலைட் பாஸ்ல கொடுக்குறாங்க. என்னடா ஆனா கீழ்க்கு பயமில்லையா, தலையை தலை மேல வைப்பாங்க, திடீர்னு தலையை கீழே வச்சுட்டாங்க. சரி நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பேண்ட்டு ஐயோ அவசரத்துல வளர்றோம் ஐயா. சைட்ல மின்னுக்குதே அடைச்சி சைட்ல இங்க வாருங்க. ஐ சூப்பரா மினுக்குது. என்ன ஆனா பாவிகளா ஹீல்ஸ் போட்டு ஆயிட்டாங்கன்னு கீழே விழுந்து இப்படி போட்டு ஹைட் பண்ணி விட்டுருக்காங்களே. டேய் நல்லாவே இருக்க மாட்டீங்களா? 55 பேட்சுக்கு எலைட் பாஸில் பெட் ஃபுட். இப்ப இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் குளம் வாழ்க கோத்திரம் வாழ்கன்னு, இப்பதான் நல்லா இருக்க மாட்டேங்கிற அப்படின்றீங்களா? சரி விடுங்க, டென்ஷன் ஆகுதுன்னா. 65 பேட்ச் ஃப்ரீ பாஸில் என்ன கொடுத்துருக்காங்க ஃபிராக்மெண்ட் மெமரி ஃபிராக்மெண்ட் கிரேட்டு. அதுக்கப்புறம் எலைட் பாஸ்ல டைமண்ட் ராயல் வச்சு 65 பேட்ச் எலைட் பாஸ்ல EXP டபுள் EXP கார்டு 100%. அதான் 100% EXP கார்டு. எத்தனை நாள் 7 நாள் கொடுக்குறாங்க. சும்மா வேற லெவலில்
இது என்னப்பா டிஸ்கவுண்ட் கூப்பன் 100. அதாவது நீங்கள் 500 டைமண்டுக்கு மேல் பர்ச்சேஸ் செய்கிறீர்கள் என்றால் 100 டைமண்ட் கம்மி பண்ணணும். அதாவது அளவு கொடுக்கும்போது யூஸ் ஆகும். 599 டைமண்ட் கழிச்சு 499 டைமண்டா எடுத்துப்பான். நான் அப்படி தரட்டி வர ஒன்றும் கிடையாது. அப்புறம் 70 பேட்ஜில் என்னப்பா அது இது பேருனா டிராகன் ஏக்கு இந்த இதை வச்சுதான் அப்கிரேட் பண்ணி விடுவாங்க. ஸோ இது பாக்ஸா தர்றாங்க. இதுல ஏதோ ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தாழ்மையுடன் குறிக்கொள்வது உங்கள் மாத்திட்டாங்க. அதுக்கடுத்து லொக்காட்டா மெமரி ஃப்ரேக்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன வருஷ கணக்கா போகும் போல வீடியோ டக்கு டக்குன்னு பேசி முடிச்சோடு லொக்காட்டா 100 ஃப்ரேக்மெண்ட் கொடுக்குறாங்களா. அப்போ எலைட் பாஸ்ல ஃப்ரீ பாஸ்ல என்னப்பா அது 80 பேட்சுக்கு பெட் போட்டு அதே இது ட்ரீட்மெண்ட் கண்ணுக்கு என்ன ஸ்கின்னு அல்ட்ராசோனிக் ஸ்கின்னை கொடுக்குறாங்களாமா. 85 பேட்சுக்கு ஃப்ரீ பாஸ்ல அந்த ட்ராகன் சொன்னல கேக்கு. அப்புறம் இந்த எலைட் பாஸ்ல ரீசப்ளை மேப்பு 90 பேட்சுக்கு 300 கோல்டு காயின். இங்க ஒரு 15 ஃப்ராக்மெண்ட் எதுக்குன்னா எலைட் பாஸ்க்கு. ஆனால் அதிசயமா 85 பேட்சுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுக்க மாட்டேங்களே, ஏதோ மூளையில கொஞ்சம் கொசு வந்துச்சு நினைக்கிறேன், அதான் கொடுத்துருக்காங்க. சரி இங்க வருவோம். இது பெட் ஃபுட் 95 பேட்சுக்கு 100 பேட்சுக்கு ஸ்கேன் கார்டு ஸ்கேன் அந்த இது. அப்புறம் சப் போர்டு கொடுத்துருக்காங்க. சப் போர்டு தானா? சப் போர்டே தானே. கிட்டார் கொடுத்துருக்காங்க. சப் போர்டு கிட்டார் ஐசி சப் போர்டில் வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பட்டன் அடிச்சிட்டோம்னா போர்டு அடிச்சுன்னா அப்படியே கிட்டார் பாடிக்கிட்டே வருவீங்க. I just can't stop அந்த பாட்டு பாடிக்கிட்டே வருவியா. இல்லைன்னா I am singing in the rain. சரி கோவமா இருவாங்க. 105 பேட்சுக்கு 24 மணி நேரத்துக்கு ஸ்கேன் கார்டு பிளே கார்டு. அதுக்கப்புறம் 110க்கு ஃப்ரீ பாஸ்ல அது இலை பாசில் இது ஃப்ரீ பாஸ் இல்லைப்பா. ஏதோ ட்ரெஸ் கொடுக்குறாங்க, நம்ம போட்டா தானே தெரியும். சரி இங்க வா. 110 பேட்சுக்கு கோல்டு காயின் கோல்டு கொடுக்குறாங்க. 105க்கு பேனரு அது எலைட் பாஸ்ல. 120க்கு ஃப்ரீ பாஸ்ல 7 ட்ராப்பு. 120க்கு எலைட் பாஸ்ல என்னப்பா ஸ்கேன் கார்டு பிளே கார்டு. இது என்ன ஐயோ அணுகுண்டுச்சு, இது வெடியுண்டு. என்னடா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. ஓ மைக்கா, இது நல்லா பாருங்க அணுகுண்டு மாதிரியே இல்ல. ஓ ஒருவேளை அணுகுண்டோட அண்ணனா இருப்பேன் போல. சரி இருக்கட்டும். அப்புறம் 130 பேட்சுக்கு ஃப்ரீ பாஸ்ல கோல்ட் ராயல் வச்சிரு. இது அணுகுண்டு இருக்கு, மைக் டிராப்னு போட்டு வச்சிருக்காங்க. பாவம் கிற்கு பெங்களூர்ல இருப்பீங்களா. சரி 110 பேட்சு 130 பேட்சுக்கு 100 மெமரி ஃப்ராக்மெண்ட். எவனோடதுன்னா என் பேர் என்னப்பா 50 ஜெயிக்கு. ஐயோ தாங்க முடியல, தாங்க முடியல. 135 பேட்சுக்கு என்னது அவத்தார் கோல்டன் ஹெட்போன்ஸ் அவத்தார். இது ரியலா கொடுத்தா பரவாயில்ல, அவத்தாரா கொடுக்குறாங்க. அண்ட் அவனுக்கு ஒரு சீல எல்லாம் கொடுப்பாங்க, நீங்க கேட்க விடாது. சரி விடுங்க டென்ஷன் ஆகாதீங்க. 140 பேட்ச் ஏண்டா கேப்ல பேசலன்னு கேட்காதீங்க, மறுபடியும் கொண்டு வந்துருச்சு. 140 பேட்சுக்கு ஃப்ரீ பாஸ்ல என்னப்பா ரீசப்ளை மேப்பு. அதே எலைட் பாஸில் டைமண்ட் ராயல் வச்சர். 145க்கு ஃப்ரீ பாஸில் அந்த டிராகோய்க்கு. ஓ இந்த டிராகோய்க்கு கொடுக்குறப்ப 5 பேட்ச் கொடுத்துருவாங்க எலைட் பாஸ்ல, சிசி ஃப்ரீ பாஸ்ல. ஐயோ அப்புறம் டபுள் கோல்டு கார்டு கொடுக்குறாங்களாமா. டபுள் கோல்டு கார்டு ரிசீவ் எடுத்து எண்ட் ஆஃப் த மேட்ச். ஓ இப்போ எதுக்கு நான் அதை வாசிச்சேன்? தூக்க கலக்கத்தில் என்னமோ பண்ணிட்டு இருக்குமே. சரி 150 பேட்சுக்கு ஃப்ரீ பாஸ்ல இது சொன்னா நம்ம மேல காப்பி ரைட் வந்துடும், வேணாம்ப்பா. இது எப்படி இருக்குன்னா ஒரு ஹிண்ட் வேணா தர்றேன். சரி வேணாம், அதுவும் சொன்னா காப்பி ரைட் விழுந்துருவோம், நம்ம எங்கிட்டே போயிடுவோம். 150க்கு எலைட் பாஸ்ல என்ன சமைது டெத் பாக்ஸ். டேய் உன ஏதோ ஒன்றுல கனெக்ட் பண்ணி விடுறா, சவுண்ட் கேட்கும்ல, சும்மா ஆக்ஷன் போட்டா எப்படி கனெக்ட் பண்ணி விடு. வேலை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணு. 155க்கு செம்ம நேடுற பிளே கார்டு. 160க்கு 500 கோல்டு காயின் ஃப்ரீ பாஸில் எலிட் பாஸில். 160க்கு பெட் ஃபுட்டு. 165க்கு மெமரி ஃப்ராக்மெண்ட் யூனிவர்சல் ஃப்ராக்மெண்ட் ஆகும், யாருக்கு வேணா போட்டுக்கலாம். அப்புறம் மெமரி ஃப்ராக்மெண்ட் கிரேட் 2 அதை வச்சு நான் என்ன பண்ண போறேன். 170 பேட்சுக்கு ஃப்ரீ பாஸ்ல எலைட் பாஸில் 10 கியூப் ஃப்ராக்மெண்ட். நான் ஒரு மேஜிக் கியூப் வச்சிருக்கேன் போட வெண்ண
சரி விடுங்க டென்ஷன் ஆகணும். 175க்கு 24 மணி நேரம் பான்ஃபயர் பிளே கார்டு. 180 பேஜுக்கு ஒரு 3 ஃப்ரீ பாஸ்ல ஒரு 3 பான்ஃபயர் பிளே கார்டோட பான்ஃபயர் தான் சொல்ல மாட்டேன். ஒரு டென்ஷன் ஆகாத. இது என்ன எவல்யூஷன் ஸ்டோன் 10 லக்கி ரெகுலேட்டிவ்ஸ் ரெக்கார்ட் இருக்கு டென்ஷன்றது. ஐயோ தூக்கு கட்டத்துல என்னமோ வாசிக்கிறோமே. 150 பேஜுக்கு எலைட் பாஸ்ல எவல்யூஷன் ஸ்டோனு, 185க்கு பவுண்டரி டோக்கனு, 190க்கு கோல்ட் ராயல் வச்சிரு. அதே 190க்கு எலைட் பாஸில் டிஸ்கவுண்ட் 100 சொன்ன அளவுக்கு எடுக்கிறது. அதே 195க்கு வழக்கம் போல டிராகோ ஏகே எலைட் பாஸ்ல. அப்புறம் 200 பேஜுக்கு இது ஃப்ரீ பாஸ்ல பேக் கொடுத்துருக்காங்க. அதான் 10 டிகிரி பண்ணதாக இருக்கு. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம். அதே எலைட் பாஸ்லயும் பேக் கொடுத்துருக்காங்க. என்னடா இங்க இது இந்த டெடிபியருக்கு இருக்க மாதிரியே இருக்கு. சுட்டுட்டாங்க ஐயா, சுட்டுட்டாங்க ஐயா, டெடிபியர்ட்டு இருந்து சுட்டுட்டாங்கயே, சுட்டுட்டாங்களே. ஐயோ பாவம் பேக்கருக்கு பல நடுப்பாண்டு இங்க இருக்குடா. எங்கடா குத்தி வச்சிருக்க? ஐயோ பாவம். லெவல் 2 இது என்ன? இன்னும் ஒரு கொண்டதான் இருக்கு, இன்னொரு கொண்டே காணும். அதான்ப்பா சைட்ல இருக்கு மைக்கு. ஓ லெவல் 2வா? அப்படித்தான் இருக்குமா? சரி விடுங்க. லெவல் 3 என்ன கோல்டு கலர் பெயிண்ட் பண்ணி என்ன குத்துற. எங்க வச்சு மைக் எங்க ராஜா? ராஜா மைக் ஓ இங்க இருக்கு. அப்ப எங்க எங்கிட்டு பாடுவியா? இப்படி பிடிச்சாரா பாடுவியா? சரி இன்னொரு கிறுக்கு பேர் விட்டுருங்க. ஐயோ நம்ம மேல ஃப்ரீ பாஸ் 205 பேட்ச் டிராகோ கேக் அந்த இது 205 பேட்ச் எலைட் பாஸ் லெவல் 4 கார்டையும் கொடுக்குறாங்க. 210க்கு ஃப்ரீ பாஸ்ல அடைச்ச இது எதுக்கு வந்துச்சு? 210ல எலைட் பாஸ் இது ஃப்ரீ பாஸ்ல கோல்ட் ராயல் வச்சிரு. அதே எலைட் பாஸ்ல பெட் ஃபுட் 3, 215க்கு யூனிவர்சல் ஃப்ராக்மெண்ட், 220க்கு ஃப்ரீ பாஸ்ல பவுண்டரி டோக்கன், எலைட் பாஸ்ல பான்ஃபயர். அதே 225க்கு ஃப்ரீ பாஸில் அவேக்கன் ஷார்டு. இது நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கணும். அப்புறம் எலைட் பாஸில் ஸ்டேஜ் மாஸ்டர் பண்டில். சம்மி எங்க இருக்க? எங்க இருந்து வர்றீங்க? ஒரு ட்ரெஸ் போட்டு பார்ப்போம். யாரா அந்த கிறுக்கு பேரை வச்சு இங்க இருந்து கொடுத்துட்டாங்க. இத பார்க்க எனக்கு ஒரு மாதிரி தோணுது. ஏதோ ஒரு படத்துல இதே மாதிரி பிளாக் கலர் முடிச்சுட்டு வருது அவன மாதிரி இருக்கு. பட் அவன் பைத்தியம், அது வேற விஷயம். சரோட கோல்படி டேக் கேர். என்னோட இது ஸ்பைடர்மேன் கண்ண முன்னா கூட அவன் முன்னாடி தெரியும். சும்மா சும்மா முடிவு. இங்க வா சட்டைக்கு வா. சட்டை வா வா. கழுத்துல பணம். பையனுக்கு பணம் வேணும் போல. பிச்சையா கிடைக்கும். சும்மா டென்ஷன் ஆகுது. கொல்படி சரி நம்ம எங்க டென்ஷன் ஆனோம். சரி விடு விடு விடு. இது என்ன இது என்ன இது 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 என்ன? இவனுக்கும் எஃபெக்ட் உண்டா? இந்த எஃபெக்ட் வச்சு நான் என்ன பண்ண பாடா இன்சூனாச்சு கொடுக்கல. நல்லா கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த பாக்ஸ் உங்களுக்கு என்னடா பூசா மாத்திட்டீங்க? இது புதுசா மாத்திட்டாங்க ஐயா. பட் மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஸோ வீடியோ முடிஞ்சு பாய் கைஸ். சரி நீ இது பேர் எலைட் பாஸ் போடுதாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போட மாட்டேன். அதே நேரத்துல நான் போட மாட்டேன். நீங்க போடலாம் போட்டுக்கோங்க. அதே நேரத்துல கடைசி நாளுக்கு முன்னாள் நாள் கூட போடுங்க, இல்ல கடைசி நாள் கூட போடுங்க. ஏன்னா இடையில எப்படியாவது ஆஃபர் கொடுப்பாங்க, அதை நம்ம அப்டேட் பண்ணிக்கலாமா இல்லையா? ஸோ வீடியோவை கட் பண்ணிடுறேன். பாய் கைஸ்.